வணக்கம், இது உங்கள் அக்ரி டெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவராஜ் 744 எஃப்இங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, இடம், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்கள் காலநிலைக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த சிவராஜ் 744 டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனரும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 ஹெச்பிங்க. கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங்கு, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷன் இருக்குது. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க. வண்டி டாக்ஸில் இருக்குங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா பிட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஊக்குப்பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பிட்டே இருக்குங்க. பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்டிங்க, எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனல் அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு 14 சைஸ் டயருங்க. நாலுமே ஒரிஜினல் டயரு. பேக் டயர் ஒரு 60 பைசாலேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 to 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவராஜ் இன்ஜினுங்க. பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, பேலருன்ட்டு எல்லா யூசேஜுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 4,90,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.